Vijay Takkar, Ithuthaan Trend Setter. வருகிறது புத்தம் புது என்டர்டெயின்மெண்ட் சேனல் விஜய் டக்கர். LittleTalks சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் காய்ஸ், இட்ஸ் வர்ணி ஹியர் ஃப்ரம் LittleTalks. நம்மளோட இன்னைக்கு பொன்னியின் செல்வன் 1ல வரகுணனா வாழ்ந்த அர்ஜுன் சிதம்பரம் அவர்கள் தான் இருக்காங்க. வெல்கம் டு த ஷோ. தேங்க்யூ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி எடுத்தோன்னு என்னடா கிளைமேக்ஸ் சீனுக்கு போயிட்டு அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த போட் சீன் ஒன்று ஃபைட்டிங் சீன் நடக்கும் இல்லையா? ஸோ அது வந்து எல்லா ஆடியன்ஸையும் ஒரு எட்ஜிலேயே உட்கார வச்சிருந்தது ஒரு 10 நிமிஷம். அந்த அளவுக்கு செம்மையாக இருந்தது. அப்பார்ட் ஃப்ரம் ஆர்டிஸ்ட், அந்த போட் சீன் எடுக்கிறதுக்கு என்னெல்லாம் ப்ரிப்பரேஷன் நடந்தது அங்கே? அந்த போட் சைடு வந்து பேசிக்காக எனக்கு தெரிஞ்சு படத்துலேயே ஒன் ஆஃப் த டஃபஸ்ட் சீக்வன்சஸ்ன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிகாஸ் அந்த ஒரு சீனில் நாங்கள் 3 ஆர்டிஸ்ட் சண்டை போடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே வந்து வேலை செஞ்சாங்க. லைக் வாட்டர் எஃபெக்ட்டு, வேவ் எஃபெக்ட்டு, ரெயின் எஃபெக்ட்டு அண்ட் அந்த சீன்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அந்த போட்டே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சிக்கிட்டே வரும். ஸோ தேர் வாஸ் அ லாட் ஆஃப் பீப்புள் இன்வால்வ்டு. எனக்கு தெரிஞ்சு அந்த ரொம்ப மெட்டிகுலஸாக டைம் எடுத்து பிளான் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணோம். ஏன்னா அது லைக் எனக்கு அந்த சீனில் ஐ மீன் ஆஸ் அன் ஆர்டிஸ்ட்டாக மேபி நான் உங்களுக்கு சொல்ல முடியும், டெக்னிக்கலாக என்னால் அவ்வளோ சொல்ல முடியாது. பட் ஆர்டிஸ்ட்டாக எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே ஐ திங்க் 3 or 4 days ஷூட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் டேவே எனக்கு கால் உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா 3 நாள் செம்ம அடி. ப்ராக்டிஸ் பண்ணும் போதுன்னு சொல்கிறீங்களா? பேசிக்காக சீக்வன்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு டர்ன் ரவுண்ட் கிக் பண்ணி வந்து கீழே வந்து நான் காலை உடச்சிக்கிட்டேன். எனக்கு வந்து முன்னாலே சொன்னார் ஜெயம் ரவினா, அந்த கிக்கும் உனக்கு தெரியாது, அது பார்த்து பண்ணு, வழுக்குது அப்படின்னு. அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி கீழே வந்து காலை உடச்சு போயினாரு, அதே மாதிரி கீழே வந்து காலை உடச்சிக்கிட்டேன். ஸோ அதனால் அது ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. அண்ட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஒரு ஷாட்டுக்கும் வந்து உங்களுக்கு ரெயின் எஃபெக்ட் இருக்குது, வேவ் எஃபெக்ட் இருக்குது. ரீசெட் பண்ணுறதுக்கே வந்து ஒரு ஷாட் எடுக்கிறீங்கன்னா கட் பண்ணால் 10 நிமிஷம் ஆகும் ரீசெட் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் இட் வாஸ் அ வெரி ஹெவி சீக்வன்ஸ். ஓகே, ஸோ அது ஷூட் ஃபார்மேட் எப்படி இருந்தது? ப்ரிப்பரேஷன் வைஸ் இவ்வளோ டீடியஸாக இருக்குது. ஷூட் ஃபார்மேட் ஏன்னா அந்த வேவ் எஃபெக்ட் நீங்கள் சொன்ன மாதிரி மழை வர பெய்யுது, என்னென்னமோ இருந்தது. அந்த ஷூட் ஃபார்மேட் எந்த மாதிரி இருந்துச்சு? உங்களுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ப்ரிப்பரேஷனில் நாங்கள் எல்லாமே ஸ்டன்ட் ட்ரைனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்தோம். நான் பாண்டியன் மாஸ்டர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 3 months வாழ்வீச்சு ட்ரெயின் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்தேன். அது அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஷாட்டுக்கும் இப்போது யூஸ்வலாக சவுண்ட் ரோலிங், கேமரா ரோலிங், ஆக்ஷன் தானே. அந்த ஷாட்டில் அதில் பார்த்தீங்கன்னா வந்து சவுண்ட் ரோலிங், கேமரா ரோலிங், அந்த வேவ் வரத்துக்கு நாங்கள் வெயிட் பண்ணோம். ஸோ வாட்டர் அப்படின்னு மேலேருந்து அந்த தண்ணி ஊற்றுவாங்க, ஒரு ரேம்ப் மாதிரி இருக்கும். அப்படி ரேம்ப் வந்து இப்படி ஏறும்போது அந்த தண்ணி மேலே வரும்போது ஆக்ஷன் அப்படின்னு அப்போ கரெக்டாக போய் சண்டை போடுவோம். அண்ட் அது அந்த வேவ் வந்து எப்படி இருக்கும்னா லிட்டரலாக அந்த வேவ்ல இருக்கிற தண்ணி வந்து எங்கள் 3 பேருமே தள்ளி அப்படியே கீழே போட்டுரும் லிட்டரலாக. ஸோ நாங்கள் அந்த ஸ்டன்ட் சீன் பண்ணும்போது எங்கள் எல்லாருக்குமே அடிபட்டுச்சு. அண்ட் அதை நீங்கள் ரீசெட் பண்ணோன்னா திருப்பி தண்ணி ஃபில் ஆகணும், எல்லாமே செட் பண்ணணும். ஸோ ஒரு ஷார்ட் நீங்கள் போனீங்கன்னா திருப்பி 1 more போகணுன்னா கூட 15 minutes மினிமம் ஆகும். 15 minutes. Yeah, it was a crazy sequence. Yes, totally. So இந்த கிளைமேக்ஸ் அவர் நரேட் பண்ணும்போது நீங்கள் ஒரு மைண்டில் ஒரு விஷுவல் வச்சுருப்பீங்க, ஓகே இந்த மாதிரி நடக்க போது போல் அந்த போட் சீன் அப்படின்னு சொல்லி. பட் நீங்கள் விஷுவலாக அந்த படம் வந்ததுக்கப்புறம் பார்க்கும்போது என்ன டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது உங்களுக்கு? எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கிளைமேக்ஸ் சீன் பற்றி எதுவுமே தெரியாது. ஐ மீன் கற்றுக்க சொன்னாங்கன்னா கற்றுக்கிட்டேன் ஸ்டண்ட்ஸு. எப்போ சண்டை போட போகிறோம், எங்கே சண்டை போட போகிறோம், யாரும் சண்டை போட போகிறோம் எதுவுமே தெரியாது. ஓகே, கதையை கேட்கலையா நீங்கள் ஃபுல்லாக? கதை அஃப்கோர்ஸ் ஓரளவுக்கு தெரியும். ஐ மீன் எனக்கு நரேட் பண்ணாங்க, என் கேரக்டர் சொன்னாங்க, என் கதையில் இதுதான் உங்களோட போர்ஷன்ஸ், இதுதான் உங்களோட கேரக்டர் ஆர்க்குன்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் நான் புக்கும் படிக்கல அதுக்கு முன்னால். ஸோ எனக்கு இட் வாஸ் லைக் நான் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி ஒரு சீனுக்கு நான் படத்தில் ஆடிஷன் பண்ணேன், அந்த ஒரு சீன் வந்தால் போதும், அந்த சீனுக்காகவே நான் படமே பண்ணேன். ஸோ ஸ்டன்ட் சீனில் எதுவுமே எனக்கு தெரியாது. நாங்கள் போய் நிற்கும் போது தான் இன்ஃபேக்ட் நான் வந்து 2 கத்தி வச்சு சண்டை போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போய் நின்னதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் 2 கத்தி வச்சு சண்டை போட போகிறோம் அப்படின்றது. ஸோ அதனால் இட்ஸ் லைக் It was all a surprise, a very big surprise. நான் சொன்ன மாதிரி அந்த சீட் எட்ஜில் உட்கார வச்சது அப்படின்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டு வரதுக்கு நீங்கள் எவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டீங்க? நான் மெயினாக என்ன எஃபர்ட் போட்டேன்னா, கால் உடஞ்சும் நம்ம விட்டு கொடுக்கூடாதுன்னு ஒரு 3 நாள் ரொம்ப டஃப் கொடுத்து கஷ்டப்பட்டு அந்த வேலை பார்த்தோம். எங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்டன்ட் ட்ரைனிங் இன் டேர்ம்ஸ் ஆஃப் வால்பீச் ஆகட்டும், சிலம்பம் ஆகட்டும், அந்த மாதிரி ட்ரைனிங் ஆகட்டும். அண்ட் அதை தாண்டி மெயினாக என்னென்னா, இப்போது எனக்கு வந்து அந்த சீனில் எனக்கு படம் ஃபுல்லாக சட்டையே கிடையாது பேசிக்காக. அதில் வந்து ரொம்ப கஷ்டமான பார்த்தே என்னென்னா, ரெயின் எஃபெக்ட், வேவ் எஃபெக்ட்லாம் முடிஞ்சோடனே கட் சொன்னதுக்கப்புறமா வந்து கட் சொல்கிற வரைக்கும் நாங்கள் எல்லாம் அப்படி கெத்தாக நின்றுருப்போம். கட் சொன்னேன் எல்லாருமே அப்படி சுற்றின்னு இருப்போம். ஏன்னா ரொம்ப குளிரும். திருப்பி நீங்கள் அண்ட் ஃபுல் டே நீங்கள் நனைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க ஆஃப்டர் ஷாட் ஆஃப்டர் ஷாட் ஆஃப்டர் ஷாட் ஆஃப்டர் ஷாட். ஸோ அது ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, இட் வாஸ் அ லிட்டில் காம்ப்ளெக்ஸ் ஈவன் ஃபார் த மேக்கர்ஸ் ஆல்சோ. எங்களுக்கும் சரி. அண்ட் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்கல்ல, அது வந்து நிறைய விஷயம் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. ஏன்னா நாங்கள் அதை எடுக்கும்போது எங்களுக்கு வந்து சுற்றி இருக்கிற அந்த ஐ மீன் கடலில் எடுக்கல, நாங்கள் அது ஒரு செட்டில் தானே எடுத்தோம். ஸோ அது எல்லாமே பார்க்குறதுக்கு வாவ் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப சரியெல்லாம் இருந்தது.
ஆப்வியஸா ஸோ அவுட்புட் பார்க்கும்போது இன்னும் ஹாப்பியாக இருந்திருக்கும் கண்டிப்பா. யா ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரெஸ்ஸே இல்லை எங்களுக்கு அந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னீங்களா. ஸோ நீங்கள் அந்த ஆர்னமெண்ட்ஸாக இருக்கட்டும் ஏதோ பாடியிலலாம் தடவி இருந்தீங்க, அதெல்லாம் எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க? அந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ், வெயில் அடிச்சுது அந்த மாதிரி விஷயம். அதாவது காலையில் ஷூட்டிங்க்கு வந்தோம்னா ரெடி ஆகிடுவாங்க. மேக்கப் வந்து டேன் மேக்கப் போடுவாங்க. ஸோ ஃபுல் பாடியில் வந்து டேன் மேக்கப் போட்டுருவாங்க. அது வந்து கேஸ்டர் ஆயில் இருக்குல்ல, அதில் வந்து அந்த மேக்கப் இது பண்ணி போடுவாங்க. ஸோ நான் வந்து ஒரு சேரில் இப்படி சாஞ்சு கூட உட்கார முடியாது, இப்படியே தான் உட்கார முடியும். மேலே துண்டு கூட போட்டுக்க முடியாது. அண்ட் ப்ளஸ் அந்த ஆர்னமெண்ட்ஸ்லாம் போட்டிருப்பாங்க, அது ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கும். ஷார்ட்டு போகிற வரைக்கும் அது ஒரு மாதிரி இருக்கும். ஷார்ட்டு போகும்போது உங்களுக்கு மறந்துடும் எல்லாமே. ஏன்னா அந்த கேமரா ரூலிங் சொன்னோன்னே நீங்கள் மறந்துடுவீங்க உலகத்தை, இதுதான் என் உலகம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்துல தான் வந்து கஷ்டமாக இருந்ததே தவிர, ஆனால் அந்த கஷ்டம் கூட எப்படி சொல்கிறது, அது ஒரு கஷ்டமாகவே எனக்கு தெரியல. ஏன்னா இதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். அண்ட் இந்த உடம்பேற்றிருக்கோம், இதுக்காக வந்து எஃபர்ட் போட்டிருக்கோம். ஸோ அங்கே போய் அவங்க என்ன சொல்கிறாங்களோ, நான் உங்கள் அடிமை அப்படின்ற மாதிரி தான். ஓகே, தட் வாஸ் நைஸ் ஆக்சுவலி. ஸோ இப்போ வரகுணன் கேரக்டருக்கு மென்டலாக நீங்கள் எவ்வளோ ப்ரிப்பேர் ஆனீங்க? அப்பார்ட் ஃப்ரம் இந்த ஆடிஷன் அது இதுன்னு இருந்தாலும் எனக்கு அதை ஒரு 6 months முன்னாடியே உங்களுக்கு தெரியும்ல, பொன்னியின் செல்வன் நம்ம நடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. நேர்கொண்ட பார்வை டப்பிங் டைமில் தான் வந்து நான் ஆடிஷன் பண்ண ஆரம்பித்தேன். பேசிக்கலி அப்போத்துலேருந்தே எனக்கு கேரக்டராக தெரியும். மென்டலி ப்ரிப்பேர் ஆகிறது வந்து எனக்கு மென்டலி ப்ரிப்பேர் ஆனதை விட மென்டலி சஸ்டெயின் பண்ணுறது தான் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு டிசம்பர் ஜனவரி 2020 ஷூட் போயிட்டோம். நான் மார்ச்சுக்குள்ளே 80% என் போர்ஷன்ஸ் முடிச்சிட்டேன். கிளைமேக்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு 2 நாள் தான் பாக்கி இருந்தது. ஆனால் அந்த 2 நாளுக்கு நான் திருப்பி 6 மாதம் 8 மாதம் வெயிட் பண்ண வேண்டியது. ஏன்னா அதுக்கு நடுவில் தான் அந்த லாக்டவுன் நடந்துச்சு. அண்ட் லாக்டவுன் நடந்தபோது இவ்வளோ பெரிய படம் எப்படி எடுக்க முடியும், தடைகள் பல இருக்குது, என்ன ஆகும் அப்படின்ற அந்த ஆங்ஸைட்டி, அந்த டிப்ரெஷன் ஆகட்டும், அதை டீல் பண்ணுறது தான் எனக்கு வந்து இன்னும் ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது. தவிர மணி சார் படத்தில் நம்ம நடிக்கிறோன்ற போது அந்த எக்ஸைட்மெண்ட்டே வந்து உங்களை வந்து கூட்டிகிட்டு போயிடும் ரொம்ப தூரத்துக்கு. அண்ட் நம்மளுக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் பேக்ரவுண்ட்லேருந்து வந்து எந்த யாரையுமே தெரியாத சினிமாவில் நம்ம தான் ஆடிஷன் பண்ணி இது ஒன்று கிடைக்குதுன்ற போது அதை சரியாக பண்ணணுன்றதுக்காக ஒர்க் அவுட் பண்ணுறதாகட்டும், ஸ்டண்ட் கிளாஸ் போகிறதாகட்டும், அவங்க கொடுத்த சீனை வந்து நான் இத்தனை வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணதாகட்டும், இட்ஸ் லைக் நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பண்ணிடணுன்றது தான் என் ப்ரிப்பரேஷன். ஆனால் அந்த மென்டல் ப்ரிப்பரேஷனை தாண்டி இந்த வெயிட் பண்ணுறது இருக்கு இல்லையா, நம்ம அந்த 2 நாளைக்கு நான் வெயிட் பண்ணதாகட்டும், அதுக்கப்புறம் படம் வருது வந்து 2020 ஆரம்பிச்சு 2022 எண்டில் வருது. ஸோ அந்த வெயிட்டிங் தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா பேண்டமிக் டைமில் நம்ம யாருக்குமே அடுத்து என்னன்னே தெரியல, வாழ்க்கை என்ன, சினிமாவுக்கு மக்கள் எப்படி வருவாங்க, சினிமா எப்படி ஷூட் பண்ணுவோம், எதுவுமே தெரியாத போது. ஸோ அதுதான் எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆமாம், பயம், பதட்டம். ஏன்னா இந்த ஒரு ரோலுக்கு வந்து நான் இந்த முடி வளர்த்து இந்த கமிட்மெண்ட் கொடுத்தனால நான் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் மிஸ் பண்ண வேண்டியதாக இருந்தது. அண்ட் ஐ ஹேட் டு சே நோ ஆர் தே ஹேட் டு சே நோ டு மீ. ஸோ அதையும் தாங்கிக்கணும். அண்ட் இப்போ தான் நேர்கொண்ட பார்வையில் தான் ஃபஸ்ட்டு நம்ம ஷைனே ஆகிறோம், ஒன்று வெளியிலேயே தெரிகிறோம். ஓகே, அடுத்த படம் வந்து மணி சார் படம் பண்ணுறோம் அப்படின்ற அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கும்போது லாக்டவுன் வந்து அதுவே வந்து பலார்னு அடிச்சிருச்சு. ஆடிஷன் டைமுக்கு அப்புறமா மணி சாரை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது அப்படின்றதே ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ ஒரு பதட்டம் இருக்கும், அவர் படம்னாவே ஐயோ நடிச்சிட முடியுமா, அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி. நீங்கள் அதை கேமரா முன்னாடி அந்த பதட்டத்தெல்லாம் காட்டாமல் எப்படி நடிச்சிங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு மணி சார் பார்த்தா பேசவே வராது. ஓகே, ஒரு மாதிரி அந்த ஃபேன் பாய் மூமெண்ட்டில் வந்து எனக்கு என்னால் இப்படி அவர்கிட்ட பேச முடியாது கண்டிப்பாக. எனக்கு வந்து அப்படியே அதாவது ஒரு அழகான பெண்ணை பார்த்து வார்த்தை வரலன்னா எப்படி இருப்போம் நம்ம, அந்த மாதிரி தான் நான் இருப்பேன். ஸோ எனக்கு அங்கே போகும்போது என் மைண்டில் ஒன்றே ஒன்று தான் ஓடிட்டு இருந்துச்சு, இது வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக பல பேர் எது வேணால் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க, அது உனக்கு கிடச்சிருக்கு, அது எக்காரணத்தை கொண்டும் எங்கேயும் நீ வந்து மிஸ்ஸே ஆகிடக்கூடாது, உற்றாத பிகிலே கப்பு முக்கியம் பிகிலே அப்படின்ற மாதிரி தான் வந்து இட் வாஸ் டஃப் பட் இட் இஸ் வர்த் இட். ஓகே, யா. ஸோ இப்போ முக்கியமான கேள்வி, அவர்கிட்ட நிறைய பாராட்டு வாங்கினீங்களா இல்லை திட்டு வாங்கினீங்களா மணி சார்? அதாவது நான் வந்து திட்டு வாங்கினேன் கண்டிப்பாக. அவர்கிட்ட பாராட்டு வாங்குறதை தாண்டி நீங்கள் திட்டு வாங்காமல் நடித்தாலே நீங்கள் வந்து ஒரு நல்ல நடிகன்ற அளவுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஏன்னா மணி சார் வினோ அவர் நடிச்செல்லாம் காமிக்க மாட்டார். ஆக்சுவலாக எனக்கு நடிச்சு காமிச்சதில்லை. அவர் வந்து என்ன எதிர்பார்ப்பார்னா, உனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கேன், அந்த வேலையை நீ வந்து கரெக்டாக அந்த வேலையை புரிஞ்சு நீ கரெக்டாக செஞ்சால் போதும், அதுக்கு மேலே நான் கூட உனக்கு ஒன்றுமே சொல்ல தேவையில்லை, ஏன்னா உனக்கு எல்லாமே கொடுத்துட்டேன், நீ ஆடிஷன் பண்ண சீன் தான் நடிக்கிற, உனக்கு முன்னாலேயே சொல்லிட்டாங்க. அண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸும் உங்களை ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து வெரி வெரி டைட் குட் டீம். அவங்க முன்னாலே உங்களுக்கு தெளிவாக உங்களை ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க, இது பண்ண போகிறீங்க, இது நடக்க போகுது, இதெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் அங்கே வந்து நீங்கள் பெருசாக யோசிக்கிறதுக்கோ எதுக்குமே இடம் இல்லை, உங்களுக்கு கொடுத்த வேலையை நீ செய்யணும், அவ்வளோதான் மேட்ரு. அவர்கிட்ட திட்டு வாங்காமல் நான் நடிக்கணும், நான் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டேன். ஆனால் கடைசியில் திட்டு வாங்கினேன். அந்த கிளைமேக்ஸ் இல்லை, பேசிக்காக என் கால் உடஞ்சது நான் அவர்கிட்ட சொல்லவே இல்லை. அது சொல்லாமலே சரி சொன்னால் திட்டுவாங்களோ அப்படின்ற மாதிரியே நம்ம ஒன்று பண்ணிருப்போம்ல. அப்போ தான் வந்து அவர் வந்து என்ன ஆச்சு அர்ஜுன், why are you moving like that அப்படின்னா, சார் கால் உடஞ்சிச்சு, அதே முன்னாலே என்கிட்ட சொல்லலை அப்படின்ற மாதிரி வந்து இது பண்ணாரு. அப்புறம் அதுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் அந்த இதெல்லாமே பண்ணாங்க.
பட் அவர்கிட்ட திட்டு வாங்காமல் நடித்தாலே அது வந்து டெஃபினட்டாக ஒரு பெரிய விஷயம். ஸோ இப்போ இந்த நடிப்பு அதெல்லாம் தாண்டி இந்த தமிழ்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, நம்ம நார்மல் தமிழ் டெய்லி பேசுகிறோம், பட் செந்தமிழ் வந்து ரொம்ப கஷ்டம். நீங்களா டப்பிங் பண்ணீங்களா உங்க? நானே தான் டப் பண்ணேன். சூப்பர். அப்போ இன்னும் கஷ்டமாக இருந்திருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். அது எப்படி ப்ராக்டிஸ் பண்ணீங்க? ஆக்சுவலாக எனக்கு எப்படின்னு தெரியல. ஓகேவா, நான் ஓப்பனாக சொல்கிறேன். சில பேருக்கு அவங்களுக்கு நேச்சுரலாகவே சில விஷயங்கள் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா. நான் வந்து எனக்கு கொடுத்த சீனை ஒரு 100 வாட்டி 200 வாட்டி அந்த டயலாக் எல்லாமே நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பேன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே தாய்மொழி தமிழ் தான்றதுனால சின்ன வயசில் சில இதெல்லாம் படிச்சிருப்போம். ப்ளஸ் நம்ம இந்த படங்கள்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, தூய தமிழ் இருக்கிற பழைய படங்கள், ஒரு புலிகேசி ஆகட்டும், அந்த புலிகேசிலேருந்து டயலாக் பேசினிருப்போம் நம்ம. ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்ச அது வந்து ஒரு மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி வந்துச்சு. எனக்கு அது கஷ்டமாக இல்லை. ஏன்னா நம்ம மதர் டங்குன்றனால ரொம்ப டஃபா எனக்கு அது இல்லை. ஐ திங்க் நிறைய வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணனால ஈஸியாக பண்ணிட்டேன். 200 டைம்ஸ்னு சொல்றீங்க. சோ எங்களுக்காக ஒரு டயலாக் அந்த இலங்கையில போய் பேசுவீங்களா அந்த டயலாக்? என் பெயர் வரகுணன், நான் பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகளில் ஒருவன். எனக்கு அருள்மொழிவர்மனின் உயிர் வேண்டும். அரசே, 20 படகுகள் 50 படை வீரர்களை என்னுடன் அனுப்புங்கள். அருள்மொழிவர்மனின் தலையை உங்கள் காலடியில் கொண்டு சேர்க்கிறேன். Wow, super. So it was nice. ஆக்சுவலாக உங்களை ஃப்ரேமில் பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய வந்த காம்ப்ளிமெண்ட்ஸ் என்ன, ரொம்ப டச்சிங்காக என்ன இருந்தது? எனக்கு அதிகபட்சமாக வந்ததே, மச்சி நீ சொன்னதை விட ஜாஸ்தியாகவே இருந்ததுடா. அண்ட் சாலிடாக ரெஜிஸ்டர் ஆகுது. நீ நடிப்பேன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ தூரம் நடிப்பேன்னு தெரியாது. அண்ட் எனக்கு பிக்கெஸ்ட் காம்ப்ளிமெண்ட் என்னென்னா, எங்கள் அப்பா பார்த்துட்டு அவர் கண்ணில் வந்து லிட்டரலி ஹியட் டியர்ஸ். அந்த ஒரு பெருமை, அந்த ப்ளஸ் நம்ம பையன் இவ்வளோ தூரம் இந்த ஒரு விஷயத்துக்காக வந்து இவ்வளோ நாள் ஒன்று தாண்டி வந்திருக்கான் அப்படின்றது எங்கள் அப்பா அம்மாவோட சந்தோஷம் தான் எனக்கு தெரிஞ்ச எனக்கு பெரிய காம்ப்ளிமெண்ட். there is no bigger compliment than that. ஆன் ஸ்க்ரீனில் சோழாஸ் பாண்டியாஸ் ஒரு சண்டை நடக்கும், வார் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆஃப் ஸ்க்ரீனில் எப்படி இருந்தீங்க? நாங்கள் எல்லாருமே வந்து பிக்னிக் போன ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி தான். ஏன்னா ஒரு சீனியர் மோஸ்ட் ஜெயராம் சார் ஆகட்டும், ஒரு ஜூனியர் மோஸ்ட் நான் ஆகட்டும், எங்களுக்கு வந்து we were all excited. மணி சார் படத்தில் இருக்கும், நம்ம ஒரு இவ்வளோ பெரிய செட்டில் இருக்கும். அண்ட் எவ்ரி டே வந்து நாட் ஆர் ரெகுலர் லொக்கேஷன்ஸில், ஒரு பேலஸ் ஆகட்டும், ஒரு காடாகட்டும், மலையாகட்டும், பீச் ஆகட்டும், ஒரு ஐலண்ட் ஆகட்டும், அந்த எக்ஸைட்மெண்ட் எங்கள் எல்லாருக்குமே வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இட் வாஸ் லைக் ஆல் ஸ்கூல்ஸ் ஒரு சின்ன பையனை வந்து நீங்கள் வந்து தீம் பார்க் கூப்பிட்டு போனால் எப்படி இருப்பாங்களோ அப்படி தான் இருந்தோம். எங்களுக்குள்ள அந்த சோலாஸ் பாண்டியாஸ்லாம் அது எதுவுமே கிடையாது எங்களுக்குள்ள. அண்ட் இன்ஃபேக்ட் எனக்கு வந்து கிஷோர் சார், தேவராலனா நடித்த வினய் சார், அப்புறம் ரியாஸ்கான் சார், இவங்களோட தான் வந்து காம்பினேஷன்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்ததுனால நாங்கள் எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். ஒரு மாதிரி பாண்டியா கிளான் வந்து நாங்கள் ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். அண்ட் எங்கள் கூட வந்து ஜெயம் ரவி சார் ஆகட்டும், கார்த்தி சார் ஆகட்டும். இன்ஃபேக்ட் நாங்கள் வந்து நியூ இயர் அப்போ வந்து தாய்லாண்டில் இருந்தோம். அந்த நியூ இயர்ஸ் வந்து ஆக்சுவலாக நாங்கள் எல்லாருமே ஒன்றா தான் செலிப்ரேட் பண்ணோம். ஆக்சுவலாக தாய்லாண்டில் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது மணி சாரோட. ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் இருந்தோம். எங்களுக்குள்ள அந்த பிரிவினை எதுவும் இல்லை. ஏதாவது ஒரு ஃபன் மொமெண்ட் நடந்தது தான் ஷேர் பண்ண முடியுமா பிஹைண்ட் தி சீன்ஸ்? ஃபன் மொமெண்ட்னு சொன்னால் அந்த நியூ இயர் பார்ட்டி தான் சொல்லுவேன் டெஃபினட்டாக. அந்த நியூ இயரில் வந்து நான் பார்ட்டின்னு சொன்னேன், நீங்கள் வேறு எதுவும் நினச்சிடாதீங்க. நாங்கள் பேசிக்காக எல்லாரும் வந்து கேக் வெட்டி எல்லாம் சாப்பாடு சாப்பிட்டு நாங்கள் வந்து மணி சார் சுற்றி உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அவர் பேசிகிட்டு இருந்தார், நாங்கள்லாம் வந்து அப்படி பார்த்துட்டு இருந்தோம். பேசிக்காக அதுதான் எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் ஃபன் மூமெண்ட் ஃபார் மீ. பிகாஸ் அவரை வந்து நீங்கள் செட்டில் பார்க்குறத தாண்டி பிஹைண்ட் தி சீன்ஸாக இப்போ நீங்கள் ஒரு நார்மல் கேஷுவல் என்வாயர்மெண்ட்டில் வந்து உட்காந்து இது பண்ணிருக்கிறதாகட்டும். அப்புறம் சிவா ஆனந்த் சார், எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர், த சீஃப் ஆஃப் பொன்னியின் செல்வன், அவர் வந்து அப்பப்போ வந்து ஏதாவது மிமிக்ரி பண்ணுவார், இந்த மாதிரி ஏதாவது ஜாலியாக பேசிட்டே இருப்பார். ஸோ தீஸ் ஆர் ஆல் ஐ திங்க் மோஸ்ட்லி இந்த சாப்பிட்ற டைம் தான் ஒரு ஃபன் மூமெண்ட்ஸ். ஏன்னா பிரேக் கிடைச்சாலே பெரிய விஷயம். படத்தில் ஃபுல்லாக போயிட்டே இருக்கும், வித்தவுட் பிரேக் இருக்கும். அண்ட் நீங்கள் ஏதாவது ஒரு கேப் கிடச்சி, ஜெயராம் சார் ஆடியோ லான்ச் ஏதாவது ஒரு கேப்பில் நீங்கள் கேப்பில் கிடைச்சது நீங்கள் கேப்பில் தான் நீங்கள் சாப்பிட முடியும். ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு பிரேக் கிடைச்சாலே ஃபன் தான். சரி, ஓகே. பொன்னியின் செல்வன்ல இப்போ நிறைய கேரக்டர்ஸ் நல்லா நடிச்சிருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான கேரக்டர் யாரு, அது ஏன்? எனக்கு வந்து ஹேண்ட்ஸ் டவுன் ஜெயம் ரவி சார், கார்த்தி சார் அண்ட் ஜெயராம் சார், அவங்களோட கேரக்டர்ஸ் தான் வந்து எனக்கு ஃபேவரட் அஃப்கோர்ஸ். அண்ட் அஃப்கோர்ஸ் நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு விக்ரம் சார் ரொம்ப பிடிக்கும். பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு கார்த்தி சார் அண்ட் ஜெயராம் சாரோட அந்த காம்பினேஷன் வந்து செம்ம க்யூட்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப ஐ என்ஜாய்ட் மை செல்ஃப். அண்ட் ஆல்சோ ஐஸ்வர்யா ராய் அண்ட் த்ரிஷா ஃபர்ஸ்ட் மீட் பண்ணுவாங்கல்ல, அந்த மூமெண்ட் வந்து ஒரு பயங்கரமான ஒரு மூமெண்ட், கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் அப்படினே சொல்லலாம். 150 டேஸ்க்குள்ள அந்த படத்தை முடிக்கணும்ன்றது, ஏன்னா ஒரு டேக்கே நிறைய நேரம் தேவைப்படும். ஸோ அது எங்க லொகேஷன் ஷூட் பண்ணாங்க, எந்த மாதிரிலாம் இருந்தது? எனக்கு வந்து ஐ ஷாட் இன் தாய்லாந்து, அப்புறம் வந்து ஹைதராபாத்தில் ஷூட் பண்ணோம், பாண்டிச்சேரியில் ஷூட் பண்ணோம். அண்ட் நீங்கள் டேக் ஆக்சுவலாக நிறைய அவ்வளோவா போகாது, ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி என்ன பண்ணணும்னு தெரியும்.
நீங்கள் அங்கே வருவீங்க, மணி சார் அவருக்கு வேணும்னு அவர் கிடச்சதுன்னா அடுத்து போயிடுவார். அவர் செம்ம ஸ்பீடில் ஷூட் பண்ணிருப்பாங்க அவரும் ரவிவர்மன் சாரும். அதாவது ஒரு லோ பட்ஜெட் படமோ ஒரு சின்ன பட்ஜெட் படமோ வந்து என்ன ஸ்பீடில் ஷூட் பண்ணுவாங்களோ அந்த ஸ்பீடில் தான் வந்து அவ்வளோ பெரிய படத்தை அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு எதுக்குமே டைம் இருக்காது, நீங்கள் பிளிங்க் பண்ணி இப்படி பார்க்குறதுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும், எல்லாமே கடன்னு ஓடிடும். ஆக்சுவலாக அண்ட் நீங்கள் நேர்கொண்ட பார்வையில் வந்து நல்லா ஷைன் ஆனீங்க, நல்ல ரோல் நீங்கள் ப்ளே பண்ணியிருப்பீங்க. ஸோ அஜித் சாரை பற்றி ஒரு சில வார்த்தைகள், ஏன்னா அவர் நிறைய ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுப்பாரு, அந்த படத்துலேயே அவர் ரொம்ப டாமினேட்டிங் கேரக்டராக இல்லாமல் ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் கேரக்டராக தான் நடிச்சிருப்பாரு. ஸோ அவரை பற்றி ஒரு சில வார்த்தைகள். எனக்கு அஜித் சார் வந்து ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். இன்ஃபேக்ட் அவரை மீட் பண்ணுறதுக்கு முன்னால் எனக்கு அஜித் சார் பிடிக்கும். ஐ வாசன்ட் லைக் an அஜித் சார் ஃபேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் ஃபேன் கிடையாது. பட் ஆனால் அவரை மீட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து பர்சனல் லைஃப்லேயே வந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். அண்ட் இன்ஃபேக்ட் திருடிட்டு இருக்கேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா சில விஷயம் ஒருத்தர் நம்ம பார்க்கும்போது அவங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்கணும்னு நினச்சிப்போம்ல, அதை தான் நான் திருடுறதா சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி அவர்கிட்டேருந்து சில விஷயங்கள் நான் வந்து அப்படியே எடுத்துகிட்டு இருக்கேன். அண்ட் அந்த விஷயங்கள் நான் என்னோட பெர்ஸ்பெக்டிவ் அந்த விஷயங்கள் அப்படி இருக்குன்னா அதுக்கு அவர் தான் காரணம். அண்ட் அந்த அவருக்கும் ஹெச் வினோத்துக்கும் நான் வாழ்க்கை ஃபுல்லாக கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா பிகாஸ் அந்த படம் வந்து எனக்கு என் வாழ்க்கையில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆரம்ப புள்ளின்னு தான் நான் சொல்லுவேன், ஒரு புள்ளியார் சொல்லின்னு தான் சொல்லுவேன். ஸோ அதனால் ஐ மிஸ் அஜித் சார், ஐ மிஸ் வினோத் சார். அண்ட் யூனோ அஜித் சார் பைக்கிங் ஆகட்டும், இந்த ஷூட்டிங் ஆகட்டும், அது எல்லாத்துலேயுமே அவர் வந்து ஹீ இஸ் அ பிக் இன்ஸ்பிரேஷன் ஃபார் அஸ், ஃபார் த யூத். அண்ட் ஐ ரியலி லுக் அப் டு ஹிம். அண்ட் someday I hope to meet him again. Yeah, so thank you so much for spending your time with us. Thank you.